எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டை சட்னி எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்காங்க. இப்போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிரண்டை எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பிரண்டை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஈவனாக இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். பிரண்டை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. பிரண்டு எலும்பு சம்மந்தமான பிரச்சனை, தேய்மான பிரச்சனை, குழந்தைகளுக்கெல்லாம் சம்டைம்ஸ் பசியே எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இந்த பிரண்டை சட்னி செஞ்சு கொடுங்க. பிரண்டை நல்லா பசி எடுக்க வைக்குங்க. நல்லா உடம்புக்கும் நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பிரண்டை சட்னி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கலர் க்ரீன் கலரில் இருக்கிற பிரண்டை ஒரு லேஸ் எல்லோ கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிரண்டை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க இந்த பிரண்டை. இப்போ இந்த பிரண்டை எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் இதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து ரொம்பவுமே நல்லது. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் பொன்னிறமாக இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு 5 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்காங்க. இப்போ பாருங்கள், காரத்துக்கு சேர்த்துருக்க பச்சை மிளகாவே நல்லா ஈவனாக வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 12 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஈவனாக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 7 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஈவனாக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததோட இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் கொஞ்சம் என்ன நம்ம சேர்க்க போகிறோன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்க்குறனால நல்ல ஸ்மெல் இருக்கும். சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஈவனாக வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு முடி அளவு தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஈவனாக நல்லா வதக்கி விடுங்க. இந்த தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கடைசியில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புளி எதுக்காக சேர்க்குறேன்னா கொஞ்சம் இந்த பிரண்டையில் லேசாக அரிப்பு தன்மை இருக்கும். அதனால இந்த புளி சேர்க்குறனால அந்த அரிப்பு தன்மை இருக்காதுங்க. இப்போ எல்லாத்தையும் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஈவனாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ஈவனாக இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஈவனாக எல்லாத்தையும் வதக்கி விட்டாச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருச்சிங்க. ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்க கூட பிரண்டை கூட இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்ச பிரண்டை சட்னியோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், கடுகு போட்டு தாளித்து எடுத்துருக்கேங்க. இப்போது நான் சொல்லி கொடுத்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.